இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போனோம்னா ஃப்ரிட்ஜ் வந்து ஓவர் கூலிங் ஆகுதுன்னா இந்த மாதிரி ஐஸ் அதிகமாக கட்டுதுன்னுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப டேஞ்சரஸ் இது. ஸோ நம்ம என்னென்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ஃபஸ்ட்டு கேஸ்கெட்டை செக் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னென்னா இந்த மாதிரி ஐஸ் ஃபுல்லாக என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு கரைக்கணும். இதை சுடு தண்ணி வச்சு தான் கரைக்கணும். நீங்கள் சுடு தண்ணியே அப்படி இல்லைன்னா பச்சை தண்ணி வச்சு கரைக்கலாம். தண்ணி ஊற்றினா கொஞ்சம் லேட் ஆகும். இல்லைனா ஆஃப் பண்ணிவிட்டு தான் நீங்கள் ஆன் பண்ணணும். என்னென்னா இந்த ஐஸ் கரைஞ்சது அப்புறம் அப்படி உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐஸ் கட்ட விடக்கூடாது. ஐஸ் கட்ட விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா ஈபி பில் கரண்ட்டு பில் அதிகமாகும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் கண்டினியூவாக ஓடிட்டே இருக்கனால இந்த கம்ப்ரஸர் ஓவர் ஹீட் ஆகும் உங்களுக்கு. ஸோ ஃப்ரிட்ஜ் வெடிக்குதுன்னா இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நம்ம கவனிக்காத விட்டனால தான் நமக்கு ஆக்சிடெண்ட் ஆகும். ஸோ ஃப்ரிட்ஜ் மோஸ்ட்லி வெடிக்காது. நீங்கள் வந்து அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஒரு நாள் இது எனக்கு என்னென்னா இப்போ நம்ம வந்து அந்த சிஸ்டம் ப்ராப்ளமாக இருக்குது அந்த கண்ட்ரோலர். ஸோ அதை நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸ்க்ரூ இருக்கும், அந்த சைடில் 2 ஸ்க்ரூ இருக்கும், மேலே 2 ஸ்க்ரூ இருக்கும். டோட்டலாக பார்த்திங்கன்னா 4 ஸ்க்ரூ இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ அந்த 4 ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணி போகிறோம். ப்ளஸ் 5வது ஸ்க்ரூவாக வந்து அந்த கண்ட்ரோலருக்கு வந்து இந்த தெர்மோஸ்டாட்டு அதுக்குள்ளே ஒரு வாலடைல் ஒரு கேஸ் இருக்கும். அதை வச்சு தான் சென்ஸ் பண்ணுது. ஸோ என்ன பண்ணணும்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதை ஓப்பன் பண்ணிக்கிறோம். இப்போ அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே அந்த கண்ட்ரோலர் வந்து அந்த ஃப்ரீசர் பாக்ஸில் வந்து டச் ஆகிருக்கும். ஏன்னா அதுதான் முக்கியமான பாயிண்ட். அது டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணும். ப்ளஸ் அதையும் ஓப்பன் பண்ணிட்டு மேலே 2 ஸ்க்ரூ இருக்கும். ஸோ அதையும் வந்து என்ன பண்ண போகிறோம்னா இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். இந்த சைடு ஒரு ஸ்க்ரூ, இந்த சைடு. ஏன்னா அது வேர்ல்பூல் மாடலு இந்த மாதிரி தான் ஒரு ஸ்க்ரூ. எல்ஜிக்கு வந்து சைடில் வரும். உங்களுக்கு சேம் கான்செப்ட் தான் உங்களுக்கு. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு 4 ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணணும். இந்த ஸ்க்ரூ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். இந்த இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். 2 சைடுமே இது வந்து லென்த்தாக இருக்கும் ஸ்க்ரூ. ஸோ பார்த்திங்கன்னா அது மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். 4 ஸ்க்ரூ இதில் வரும். ப்ளஸ் 5வது ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் வரும் டெம்பரேச்சர் சென்சாருக்கு, அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஸோ என்னென்னா இப்போ அந்த 4 ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணோன்னே இது கொஞ்சம் கீழே இறங்கும். ஸோ அது நமக்கு இஷ்யூ இல்லை. ஸோ என்னென்னா இந்த ஸ்க்ரூ கொஞ்சம் இது வந்துட்டு லென்த்தாக இருக்கும். அது தெரியுதுங்களா? ஓப்பன் பண்ணிட்டு டெஸ்ட்டை வச்சு லைட்டாக ஓப்பன் பண்ணிங்கன்னா இது வந்துடும். இருக்குங்களா? இந்த சைடு லாக் இருக்கும். ஸோ அதை வச்சு லைட்டாக இது பண்ணிங்கன்னா வந்துச்சு இல்லைங்களா? ஓகே, அவ்வளோதான், எடுத்தாச்சு. பல்பு ஓல்டுறது பல்பு அதை எடுத்துகிட்டு இந்த 2 ஒயர் இருக்கும். இன்புட்டு அவுட்புட்டு தான் இது. ஸோ இதை பற்றி ஒன்றும் பிரச்சனை பேஸ் தான், அது நியூட்ரல் வராதுங்க. பல்புக்கு மட்டும்தான் நியூட்ரல் வரும். ஸோ என்னென்னா 2 ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கண்ட்ரோலர் தான் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ என்னென்னா இதை தான் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த நாபை ஓப்பன் பண்ணிக்கிறோம். நாபை ஓப்பன் பண்ணியாச்சு. நாபை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வெளில எடுத்துக்கிறோம். இது கொஞ்சம் எடுக்கும்போது பார்த்துங்க எந்த பொசிஷன் இருக்குன்னா அந்த பொசிஷன் போட தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது புதுசு, இதை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு புதுசாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம் அதில். ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த பொசிஷனில் வச்சுட்டு கரெக்டாக நம்ம இப்போ வந்து புஷ் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும். உங்களுக்கு 2 சைடுமே லாக் இருக்கும். அது லாக் இதாகிட்டோடனே கரெக்டாக இருக்காங்க. இப்போ உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு அந்த பல்பு ஹோல்டர் வந்து அதில் வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு 2 சைடு லாக் போல் இருக்கும். அப்படியே உள்ளே சொல்லிவிட்டு இது பேஸ் தான், இன்புட் அவுட்புட். இதை மாற்றி சொல்லலாம், ஒன்றும் விஷயம் இல்லை உங்களுக்கு. இதை மாற்றி சொல்லிவிட்டு இது இன்புட் அவுட்புட் தான். என்னென்னா இது டெம்பரேச்சர் ஆனவுடனே கட் ஆஃப் ஆனது தான், அவுட்புட் கொடுக்குறது தான் அது. ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா அது இந்த கண்ட்ரோலர் மெயின் இம்பார்ட்டண்ட் அது. இப்போ வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஏன்னா இதுக்குள்ளே தான், ஏன்னா இதுதான் முக்கியமான பார்ட்ஸ். இதை கரெக்டாக இந்த செட்டிங்கில் வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணணும். அப்படி ஃபிட் பண்ணால் உங்களுக்கு அது மறுபடியும் இஷ்யூ வரும், உங்களுக்கு ஐஸ் கட்டும். இந்த ஃப்ரீசர் கம்ப்ளீட் வச்சுட்டு நல்லா ஸ்க்ரூ வந்து ஃபுல் டைட் பண்ணிக்கணும். ஏன்னா இதுதான் கூலிங் சென்ஸ் பண்ணும். இதுக்குள்ளே வாலடைல்னு ஒரு கேஸ் இருக்கும். அதுதான் அந்த கூலிங் டெம்பரேச்சர் வந்து சென்சார் பண்ணும். ஸோ நமக்கு இந்த -7 டிகிரி -10 20 வந்ததுக்கப்புறம் என்னென்னா இதை வந்து கட் ஆஃப் பண்ணிவிடும். அவ்வளோதான். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டோரை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம டோர் போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும். அதை டெஸ்ட் வச்சு லைட்டாக இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதாகிடும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.